ஃப்ரெண்ட்ஸ், ஆஃப்டர்நூன் லஞ்ச் பாக்ஸ்க்கு காராமணி கத்திரிக்காய் இது ரெண்டையும் சேர்த்து கார குழம்பு தான் ரெடி பண்ணியிருந்தேன். இந்த சண்டே ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருப்பேன். ஆந்திரா மெஸ்ஸில் ஃபுட்டு சாப்பிட்டோம் அப்படின்ட்டு. அங்கேருந்து பருப்பு பொடி வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அதை யூஸ் பண்ணி இன்றைக்கி ஒயிட் ரைஸு, பருப்பு பொடி, நெய், தொட்டுக்கிறதுக்கு பீட்ரூட் இது 3யும் வச்சு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு நான், ஹஸ்பண்ட், பாப்பா 3 பேரும் சாப்பிட்டோம். ஹஸ்பண்டோட லஞ்ச் பாக்ஸ்க்கும் ஒயிட் ரைஸு, காராமணி, கத்திரிக்காய் காரக்குழம்பு, பீட்ரூட் பொரியல் இது 3யும் பேக் பண்ணியாச்சு. பாப்பாவோட லஞ்ச் பாக்ஸ்க்கு கேரட் ரைஸ் தான் ரெடி பண்ணியிருந்தேன். தொட்டுக்கிறதுக்கு பீட்ரூட்டு. ஸ்நாக்ஸ்க்கு ஆப்பிள், பாதாம், ஒரு கேக் பீஸு. இன்றைக்கோட ஸ்நாக்ஸ் அண்ட் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி இது தான். இதோட நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய் பாய்.